पतितानां भावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण प्रभु, थैंक यू प्रभु। हरे कृष्ण प्रभु, हरे कृष्ण। சரி, ஒரு மங்களாச்சாரம் பிரபுஜி அழகா பண்ணாங்க. அதே மாதிரி நீங்க எல்லாரும் பண்ண முயற்சி பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஹரே கிருஷ்ணா. வந்திருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. நம்ம அதாவது 4வது அத்தியாயம் ஞான யோகம், அறிவின் யோகத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம டைரக்டா நம்ம இதுக்குள்ள போயிடலாம், கிளாஸ்க்குள்ள போயிடலாம். हरे कृष्ण प्रभु। இந்த ஸ்லோகம் 8வது ஸ்லோகம். परित्राणाय साधूनां विनाशाय सदुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे। हरे कृष्ण। हरे कृष्ण माता, அழகா படிச்சீங்க. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கையை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே முகந்தோறும் தோன்றுகிறேன். ரொம்ப அழகான அத்தியாயம் இது. இந்த அத்தியாயம், இந்த பதம் பாருங்க, பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கையை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். ஏன் பகவான் அது தோன்றார்? எதுக்காக அது மாதிரி செய்யணும்? அவருக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய சுயநலத்துக்காக கிடையாது. முக்கியமா நம்ம பார்க்க போனா அவர் கடமையை அவர் கரெக்டா பண்றார். அது சுயநலம் இல்லாத கடமை அது. ஆனா நமக்கு அப்படி கிடையாது. நம்ம அந்த நிலையில நாம் இருக்க மாட்டோம். நம்ம எப்பவுமே ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு நம்ம செய்வோம் இல்லைங்களா? யாரா இருந்தாலும் சரி, கணவரா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, அப்பா வந்தாலும் அம்மா வந்தாலும் ஏதாவது ஒரு காரணம் இல்லாம ஒரு செயல் செய்ய மாட்டாங்க, எதிர்பார்ப்போட செய்யும். ஆனா பகவானுக்கு அந்த இதுவே கிடையாது. பக்தர்களை காக்கணும் அவரு. ஏன்னா ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா, பிரகலாத மகாராஜா பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா பகவான் நாமத்தை, ஹரிநாமத்தை சொல்லிட்டே இருக்கிறார். ஆனா அதே இரண்யகசிபுவை எப்படியாவது கொல்ல முடியும், பகவானால கொல்ல முடியும். ஆனா தன்னுடைய பக்தனை சித்திரவதை பண்றார் இரண்யகசிபு இல்லைங்களா? கொடுமைப்படுத்துறார். என்னமோ யானையை ஊத்தி மெரிக்க வைக்கிறார், அக்னி குண்டல் தூக்கி போடுறார், மலையில இருந்து உருட்டி விடுறார், விஷப்பாம்பை வச்சு கடிக்க வைக்கிறார். பக்தனை ரொம்ப சித்திரவதை பண்றாரு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தார் பகவான், அந்த ரூபத்தை எடுத்து, நரசிம்ம ரூபத்தை எடுத்து அவர் வதம் பண்றார் இல்லைங்களா? இது மாதிரி ஒரு யுகத்திலையும் பகவான் இந்த மாதிரி அவதாரம் கொடுக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா, இவனை கம்சனை எப்படி வதம் பண்றாரு பாருங்க. அதே மாதிரி தீயவர்கள், அவங்க எல்லாம் தீயவர்கள். அது எந்த நேரத்திலுமே பாத்தீங்கன்னா அது அந்த காம்ப்ரமைஸே பண்ண மாட்டார் பகவான். அவருடைய கடமை அது. பகவான் அவருடைய கடமையை, அவர் தர்மத்தை அவர் நிலைநாட்டுறார். அவர் தர்மத்தை அவர் மீற மாட்டார். அதே மாதிரி தர்மத்தை அவர் உருவாக்குற தன்மையிலும் இருக்கிறார். நாம எல்லாம் தர்மத்தை நாம அதை ஃபாலோ தான் பண்ண முடியுமே பிற நாம தர்மத்தை நாம உருவாக்க முடியாது. நாம சொல்லுவோம் இந்த செயல் இது என்னுடைய தர்மம் சொல்லுவோம். அது என்னோட தர்மமே அல்ல. அத மாதிரி நினைக்கவே கூடாது. இந்த செயல் என்னோட தர்மம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. நினைச்சாவே தான் என்ற அகந்தை வந்துடும். இப்ப நிறைய பேர் உதாரணம் சொல்லலாம். கர்ணனை சொல்லலாம், துரோணாச்சாரியர் சொல்லலாம், பீஷ்மரை சொல்லலாம், ஏகப்பட்ட பேர் சொல்லலாம். ஏன் யுதிஷ்ட மகாராஜாவை சொல்லலாம். யுதிஷ்ட மகாராஜா சொல்லுவான், நான் தர்மவான்வான், நான் உண்மையை பேசுறவன்வான், பொய் பேச மாட்டேன்னு சொல்லுவான். என்னமோ அதுக்குன்னே உள்ள மாதிரி பேசுவார் அவர். அப்ப என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, தர்மத்தை அவர் காக்குற மாதிரி பேசுவார். தர்மத்தை யாருமே காக்கணும் அவசியமே இல்லை. உன்னுடைய செயல்பாடு என்ன, அது தர்மத்தை நீ ஃபாலோ பண்ணணும். அதுதான் நம்மளுடைய தர்மத்தை நிலைநாட்டணும்.
நம்ம செயல்படணும். பகவான் வந்து அந்த காரியத்தை அவர் பண்ணிடுவார். அப்ப அந்த மாதிரி செயல்பாடு இருக்கும்போது நம்ம எப்படி செயல்பாடு, அந்த மாதிரி செயல்பாடு நமக்குள்ள வரணும்னா நம்ம ஹரிபக்தி வேணும், பகவான் நாமத்தை உச்சாரம் பண்ணணும், சாது சங்கத்துக்குள்ள நாமும் இருக்கணும், அந்த தொடர்பு நாம எப்பவுமே இருக்கணும். இப்ப யாரு சாது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா கிரகஸ்தனும் சாதுதான் சொல்ல போனா. ஏன்னா ஒரு குடும்பத்தை காப்பாற்றணும், பௌதியத்துல இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு பாருங்க, தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றணும், பணம் சம்பாதிக்கணும், அதே மாதிரி பக்தியும் கொடுக்கணும். அவருக்கு அண்ணனையே பக்தி கொடுக்கணும். அவர் உண்மையிலே பாத்தீங்கன்னா அவர் தான் சாது. இது 3ஆம் அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அவன் தான் உண்மையான கர்ம யோகின்றார் பகவான். அவன் தான் உண்மையான துறவரம் போன்றார். அப்ப அந்த மாதிரி சாதுக்கள் அவங்களாம் மகாத்மான்றார் பகவான். இதே 17-18 சொல்றார் அத்தியாயத்துல. ரொம்ப அது அற்புதமா சொல்றார். அப்ப நம்ம அந்த மாதிரி சாது சங்கத்துல தொடர்பு இருக்கும்போது பாத்தீங்கன்னா யார் அசுரர் யார் தெய்வீகமானவர் நம்ம உணர முடியும். இந்த சக்தி பகவான் கொடுக்கிறார். இப்ப சாதாரணமா பாத்தீங்கன்னா இப்போட இடையிலோட ஒரு கோவில்ல, தமிழ்நாட்டுல நடந்த விஷயம், எந்த கோவில்னு சொல்லல, மனசுல வச்சுக்காதீங்க, எந்த கோவில்னு சொல்ல, தமிழ்நாட்டுல நடந்தது. இல்ல நம்ம இதுல ஒரு உண்டு, நம்ம சனாத தர்மத்துல வடக்க தெற்க பட்ட நாமம் இந்த மாதிரி ஒரு பாகுபாடுக்குள்ள நமக்குள்ளே இருக்கு. அது நான் வர்ணத்தை வச்சும் சொல்லல, வர்ணத்துக்குள்ளேயே மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரே வர்ணத்துல உள்ளவங்களே மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. நீ வடக்க நான் தெற்க, நான் பட்ட நீ நாமம், அப்படி மாதிரி மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா வித்தியாசாராதான், போலி மனிதர்கள் தான், வேஷம் போட்டு இருக்காங்க, வேடதாரிகள் எல்லாமே அவங்க. அப்ப அவங்கள யாரு, அவங்கள சாது இல்லைங்களா? சாது எப்படி இருக்கணும் தெரியுங்களா? எல்லா உயிரினங்களும் ஒண்ணு போல பார்க்கணும். எல்லா உயிரினங்களும் ஒண்ணு போல பார்க்கிறவன் தான் உண்மையான சாது. அவன் தான் உண்மையான கர்ம யோகி சரிங்களா? அவன் எந்த ஜாதியா இருந்தான்னா, எந்த மதமா இருந்தான்னு பகவானுடைய அம்சம். அவன் அறியாமல் இருக்கிறான். அதனால நாம அறியாமல் இருக்கவங்கள நாம தான் அவனை பச்சாப்பாவம் பார்க்கணும். அறியாமல் இருக்கானே, அவன் கடாமடான்னு செயல்படுறானே, விரோதமா செயல்படுறானே, நாம அவனுக்கு எகென்ஸ்டா பண்ணும்போது இன்னும் அவன் எகென்ஸ்டா பண்ண ஆரம்பிச்சிருவான். இது யதார்த்தமானது இல்லைங்களா? ஒரு மதத்துல உள்ளவங்க அறியாமல் தான் இருக்காங்க, நம்ம புரிஞ்சுக்கணும். சனாத தர்மம் தான் என்னைக்குமே முதன்மையானது. அதையும் நாமும் பெருசாவும் எடுத்துக்கூடாது. ஏன்னா நமக்கு மேல பகவான் இருக்காரு. ஏன்னா அந்த தர்மத்தை நம்ம மீறக்கூடாது. பகவான் தர்மத்தை கரெக்டா நிலைநாட்டுவார் இல்லைங்களா? இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நாம அதை ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுது இல்லைங்களா? அப்ப பகவான் அவர் விருப்பப்படி எதையும் செய்யலாம், பகவான் செய்யலாம். அவர் நேரா வர வேண்டிய அவசியம் இல்லை. பகவான் கிருஷ்ண அவதாரத்துக்கு முக்கிய நோக்கம் என்ன? பக்தர்களை திருப்திப்படுத்துவதுதான். பகவான் திருப்திப்படுத்துவதுதான் அந்த யோகத்தை பண்றாரு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 9வது பதம் என்ன சொல்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஜன்ம கர்ம சமே திவ்யமேவம் யோ வேத்தி தத்வதः த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுனா. ஹரே கிருஷ்ண. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகிறானோ அவன் இந்த உடலை விட்டு பின் மீண்டும் இந்த பௌதீக உலகில் பிறவி எடுப்பதில்லை அர்ஜுனா. அவன் எனது நித்திய உலகை அடைகிறான் இல்லைங்களா? பகவானுடைய தோற்றமும் அவன் செயல்களும் பார்த்தீங்கன்னா திவ்யமானது. அதை யார் புரிஞ்சு அதை செயல்பட ஆரம்பிச்சிட்டான்னா கண்டிப்பா அவன் பகவானோட லோகத்தை தான் அடைவான் இல்லைங்களா? இப்ப நம்ம அடிக்கடி சொல்லுவோம், இந்த உடல் எந்த சக்தி, உள்ள இருக்கிற ஆத்மா எந்த சக்தி. 11 நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வெளிப்புற உடல் இருக்கு இல்லையா, அது என்ன சக்தி? அது உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க. போன கிளாஸ், நேத்து கிளாஸ்லயும் படிச்சோம், முந்தான கிளாஸ்லயும் படிச்சோம். பகிரங்க சக்தி பிரபு. எது? உடல். உடல். ஆத்மா அந்தரங்க சக்தி. அந்தரங்க சக்தி. ஹரிபோல் பிரபு, ஹரிபோல். சோ இந்த 2 சக்தியுமே பகவானுடைய சக்தி தான். பகவானுடைய
தாழ் ஜட சக்தி, வெளிப்புற சக்தி, பகவானுடைய வெளிப்புற தாழ் ஜட சக்தி தான் இந்த பகரங்க சக்தி. அதால ஆனப்பட்டதுதான் இந்த உடல். அதான ஆளப்பட்ட உடல் தான் இந்த உடல். இப்ப நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, இந்த ஸ்கொயரா வெள்ளையா இருக்கு பாருங்க, இதுதான். இது பகவானுடைய பகரங்க சக்தி. சூதல சூட்சம உடல் ஆத்மா. இதுக்குள்ள இருக்கு பாத்தீங்களா ஆத்மா. இது பாத்தீங்கன்னா பகவானுடைய அந்தரங்க சக்தின்னு சொல்லலாம், யோக மாயா சக்தின்னு சொல்லலாம். யோக சக்தி தான் உள்ள இருக்கிற ஆத்மா. அப்போ உள்ள இருக்கிற ஆத்மான்றது பகவானுடைய உட்புற சக்தி. அது பகவானுடைய வெளிப்புற சக்தி பகரங்க சக்தி தான் நம்ம உடல். நமக்குள்ள இருக்கிற ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆத்மா தான் பகவானுடைய யோக மாயா சக்தி, அந்தரங்க சக்தின்றது. அது பகவானுடைய உட்புற சக்தின்னு சொல்றது. அந்த ரெண்டுமே நமக்குள்ள இருக்கு பாருங்க, எவ்வளவு வித்தியாசம் பாருங்க, இல்லைங்களா? அப்ப நாமெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய அம்சம். பகவானுடைய அம்சமா இருந்துகிட்டு இந்த வேதத்தை இப்ப படைச்சு கொடுத்திருக்கிறார், இந்த இயற்கையும் கொடுத்திருக்கிறார். அவர் கடமையை அவர் கரெக்டா செய்யறார். நம்ம கடமை நாம செய்யறோமா? இதுதான் இம்பார்ட்டன்ட், இல்லைங்களா? நம்ம கடமையை நாம செய்யறோமா பாருங்க. நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டார் பகவான். இயற்கை மூலியமா கொடுத்துட்டார், தாய் தந்தையை கொடுத்துட்டார், பிள்ளைகளை கொடுத்துட்டார், சமுதாயத்தை கொடுத்துட்டார், வேதத்தை கொடுத்துட்டார், காற்றை கொடுத்துக்கிறார், மண்ணை கொடுத்துக்கிறார், பொண்ணை கொடுத்துக்கிறார், எல்லாத்தையும் கொடுத்துட்டார். நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? அவர் கடமையை அவர் செய்யறார். அதர்மம் இருக்கும் போதெல்லாம் அவதாரம் கொடுத்து அந்த அதர்மத்தை அழிக்கிறார், தர்மத்தை நிலைநாட்டுறார். அப்ப நம்ம கடமையை நாம சரிவர பண்ணணும், இல்லைங்களா? அப்ப கிருஷ்ணருக்கு நாம் அனைவரும் உள்ள வித்தியாசம் என்ன? பகவான் கிருஷ்ணர் வடிவம் பாத்தீங்கன்னா ஆன்மீகமான வடிவம். நம்மளுடைய வடிவம் தற்காலிகமானது. அது ஏன் தற்காலிகமானது? 2வது அத்தியாயத்தில் நம்ம விரிவா படிச்சிருக்கோம், ஆத்ம தத்துவத்தை படிச்சோம். திரும்பவும் நம்ம இதுல போட்டிருக்காங்க. சூதல உடல், சூட்சம உடல், அழியக்கூடிய உடல். ஆத்மா நித்தியமானது. அப்ப 2 உடலையும் அழிக்கணும். 2 உடலை அழிக்கணும். எப்படி அழிக்க முடியும்? ஒண்ணு ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சிடும் சூதல உடல். ஆத்மா வெளியே போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அது வயசு ஓப்பனதுன்னு கண்டிப்பா அது அழிஞ்சிடும். ஆனா சூட்சம உடல் அழியாது. அழியாதுன்னு சொல்ல முடியாது. அதுவும் அழிக்கக்கூடிய தன்மை உள்ளதுதான், அழியக்கூடிய தன்மை உள்ளதுதான். ஆனா அது அழியலன்னா நாம செய்யற செயலால. நாம என்ன செய்யறோம்? பௌதிகத்துல பந்தப்பட்ட பாவம் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த உடல் அழியாது, சூட்சம உடல் அழியாது. அகங்காரம், புத்தி, மனம், அதை அழிக்கணும்னா பகவான் அனுகிரகத்தோட பக்தி கொடுக்கணும் நாம, இல்லைங்களா? அப்ப அந்த உடலை அழிஞ்சிடும். அது அழியக்கூடிய உடல் தான். அது நம்ம கையில் தான் இருக்கு, பகவான் கிட்ட கிடையாது, அப்பா அம்மா அது கிடையாது, சமுதாயத்தை கிடையாது. அது நம்மளை சார்ந்துதான் இருக்கு. நாம செயல் மூலியமாக அந்த உடலை அழிச்சோம்னா ஆத்மா சுத்த சத்துவம், அது நேரம் எங்க போய் சேரும்? பகவான்கிட்ட போய் சேரும், இல்லைங்களா? சோ அப்போ நம்ம உடல் தற்காலிகமானதுதான். ஆத்மா நித்தியமானது, நிலையானது. அது பகவான் கிட்ட போய் சேர வேண்டியது. நம்ம செயலால நம்ம அதை பிடிச்சி வச்சுன்னுக்கிறோம், அடுத்த உடல் தேடி நம்ம போறோம், இல்லைங்களா? அப்ப நாம் கட்டுப்படுத்தப்படுகிறோம் மாயால. மாயன்றது இந்த உடல் தான். பகவானுடைய பகரங்க சக்தின்னு சொல்லப்படுது மாயை தான். அது மாய உடல் தான். அது அந்த உடல் அழியக்கூடிய உடல். எல்லாருமே கட்டுப்பட்டுதான் நாம் இருக்கிறோம். ஆனால் பகவான் கிருஷ்ணர் மாயை கட்டுப்பட்டாளர். பகவான் அந்த மாயத்தை கட்டுப்படுத்துவார். அவர் கட்டுப்படுத்தக்கூடியவர். அப்ப அவரு நாம சதானமா அனுகிரகம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் போது அந்த மாயை நம்மளை விட்டு விலகி போயிடுவான், இல்லைங்களா? அதுதான் இந்த குணம், 3 குணங்கள். இது 4வது போட்டோ, சின்ன சின்ன போட்டோ கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த போட்டோ முக்குணங்கள்ல சத்துவகுணம், ரசோகுணம், தமோ குணம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் விரிவா படிக்கணும்னு பாத்தீங்கன்னா பகவானின் தோற்றம், மாற்றம், செயல்களில் திவ்யமானவை. பகவானின் தோற்றம் மாற்றம் அடையும். இப்போ ஒண்ணும் இல்லை, சிறைச்சாலையில இருக்காங்க. யாரா இருக்கிறாங்க? கஷிபர் என்ற வாசுதேவர், அதிதி என்ற தேவகி தாயார் சிறைச்சாலையில இருக்கிறாங்க. அப்ப அவங்க 2 பேருக்குமே பகவான் கிருஷ்ணர் முழுமுறு கடவுளாக பகவான் அவதாரம் கொடுக்கணும். கடைசி அவதாரமாக பகவான் கிருஷ்ணர் அவதாரம் கொடுக்கிறார். வாசுதேவர் என்ற கஷிப முனிவர், தேவகி தாயார் என்ற அதிதிக்கு அவதாரம் எடுக்கிறார். அப்போ 4 கை சொரூபத்துல பகவான் அவதாரம் கொடுக்கிறார். உடனே தாய் கேட்கிறாங்க, அதிதி கேட்கிறாங்க, எனக்கு 2 அவதாரம் கொடுத்தாய், எனக்கு மகனாக வந்த, இந்த இதுல மட்டும் 4 கை சொரூபத்துல வரியே கிருஷ்ணா, எனக்கு 2 கை சொரூபத்துல வா அப்படின்னு.
தாயார் கேட்டனால்தான் வந்து என்ன பண்றார், 2 கை சொரூபத்துல பகவான் காட்சி கொடுக்கிறார், அவதாரம் எடுக்கிறார். அப்போ உடல் வந்து பகவானுடைய தோற்றம், மாற்றம், செயல்கள் திவ்யமானது சரிங்களா. நம்ம உடல் அப்படி கிடையாது. நம்ம செஞ்ச பாவம் புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம உடல் கிடைக்கும். பகவானுடையது அப்படி கிடையாது. அதே மாதிரி அந்த ஞானத்தை அறிவதன் பயன் என்ன பார்த்தீங்கன்னா, பௌதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை. இந்த ஞானம் மட்டும் நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக இப்பிறகு நமக்கு கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 11 அத்தியாயத்துல ரொம்ப அழகா பகவான் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார் 11 அத்தியாயம் ஞாபகம் இருக்குங்களா? 11 அத்தியாயம் என்ன தலைப்பு ஞாபகம் இருக்கா? அர்ஜுன பயங்கரமா வர்ணிக்கிறான் பகவான, பிரார்த்தனை பண்றான். ஞாபகம் இருக்கா? பக்தி யோகமா? என்ன மாதாஜி? பக்தி யோகம் 11 மாதாஜி. பிரபு பிரபு 11 அத்தியாயம் வந்து பகவானுடைய விராட் ரூபம், விஸ்வரூபம் எடுக்கிறார். விஸ்வரூப தரிசனம். அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்த உடனே அர்ஜுனன் என்ன பண்றான், மயங்கி மயங்கி கீழே விழுறான். பார்த்து மயிர்கூச்சம் ஏற்படுது அவனுக்கு. அப்படியே சுண்டு விடான் அந்த ரூபத்தை பார்த்த உடனே. அப்போ நிறைய பிரார்த்தனை பண்றான் அர்ஜுனன். அந்த மாதிரி பிரார்த்தனை நம்ம பண்ணணும் பகவானுக்கு, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தானத்துல நம்ம இருக்கும்போது அவன் பகவானின் நித்திய உலகை அடைகிறான். கண்டிப்பாக பகவான் லோகத்துக்கு கண்டிப்பா போக முடியும். சரி, 10வது பதம் என்ன சொல்றாங்க பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வீதராக பயக்ரோதோ மன்மயா மம உபஸ்ரிதாः பாஹவோ ஞான தபசா பூதாத்மா பாவமாகதாः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பற்றுதல் பயம் கோபம் வீட்டிலிருந்து விடுபட்ட முழுவதும் என்னில் லாயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடன். இந்த இடத்துல ரொம்ப அற்புதமா பகவான் கொடுக்கிற வார்த்தைகள் பாருங்க. பற்றுதல், மோகம், பயம். பற்றுதல் இருந்தாவே கண்டிப்பா பயம் வரும், 100% வரும். பயம் வந்துச்சுன்னா கோபம் வரதான் செய்யும், இல்லைங்களா? இதுல இருந்து விடுபட்டு இருக்கணும். அதுல இருந்து விடுபட்டு பகவானே உட்கார்ந்த இடத்துல, நின்ன இடத்துல, போன இடத்துல, வந்த இடத்துல, எல்லா இடத்துலயுமே, படுக்கும்போது, தூங்கும் போது, நிற்கும் போது, உட்காரும் போது, எல்லா இடத்துலயுமே பகவானை மையப்படுத்தணும். மையப்படுத்தணும்னா பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். அதுக்கு நிறைய விளக்கம் கொடுக்கலாம். ஏகப்பட்ட பேர் அங்கிரீஷ மகாராஜா எடுத்துக்கலாம், குரு மகாராஜா எடுத்துக்கலாம், பிரகலாத மகாராஜா எடுத்துக்கலாம், நாரத முனி எடுத்துக்கலாம், எவ்வளவு பேர் இருக்காங்க, இல்லைங்களா? சோ அது மாதிரி ஏகப்பட்ட மகான்கள் இருக்காங்க, மகரிஷிகள் இருக்காங்க. இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்பு உடையான்றனர். இப்ப இத உன்னதமான திவ்யமான அறிவை புரிந்து கொள்வதன் பயன் பாத்தீங்கன்னா, பற்றுதல் பயம் கோபம், பற்றுதல் மற்றும் கோபத்திலிருந்து விடுதலை கிடைக்குது. பகவான் கிருஷ்ணன் ஆழ்ந்த ஈடுபாடு நமக்கு கிடைக்குது, தூய்மை கிடைக்குது, பகவானிடம் அன்பு உண்டாகுது. சதா நேரம் பகவான் நினைக்கிறோம், இல்லைங்களா? எனி டைம் பகவான் நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். நெய்வேத்தியம் பண்றோம், நெய்வேத்தியம் பண்ணும்போது பாருங்களேன் பகவானுக்கு, ஆஹா இந்த பிரசாதம் பண்ணி கொடுக்கும் பகவானுக்கு, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், இந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். இன்னைக்கு கூட நேற்று கூட பாத்தீங்கன்னா நம்ம கோவில்ல மீட்டிங் போட்டு பேசும்போது என்ன சொல்றாருன்னா, பிரபுஜி தமிழ் டீம் நீங்க என்ன பண்ண போறீங்க, பகவானுக்கு என்ன நெய்வேத்தியம் பண்ண போறீங்க எங்க கோவில்ல செய்யறதுக்கு இந்த 3 நாளைக்கு? அப்ப நம்ம தமிழ் டீம்ல இருக்கவங்க மாதாஜி சொல்றாங்க, பொங்கல் பண்றோம், பூரி பண்றோம், பூரிக்கு கிழங்கு பண்றோம். நம்ம தமிழ்நாட்டுல ஃபேமஸ் என்ன, இட்லி தோசை, அதுக்கு சாம்பார், ஹைலைட் சாம்பார். ஸோ இந்த மாதிரி எல்லாம் அந்த சட்னி செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மலையாளத்துல வந்து வேற அவங்க ஒரு டைப்பு, தெலுங்குல ஒரு டைப்பு, இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஸ்டேட் வழியா சொல்றாங்க. அன்னைக்கு காலையில அப்போ பிரபுஜி என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, பகவானுக்கு காலையில எல்லா ஸ்டேட்ல இருந்து ஒரு பிரசாதம் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்ட்டாரு. 18ஆம் தேதி காலையில. அப்புறம் அதே மாதிரி 18ஆம் தேதி மதியம் வந்து பகவானுக்கு
3 பிரசாதம் மட்டும் தான் கொடுத்தா நீங்க செஞ்சா போதும். மற்றபடி கோவில ரெகுலரா செய்யுது அவங்க கோவில 8 போகம் பண்ணுவாங்க. 8 போகத்திலயும் நீங்க 3 போகம் மட்டும் பண்ணுங்க, 5 போகம் வந்து நார்மலா கோயில் எப்பவுமே செய்யறது பண்ணலாம் அப்படின்ட்டாங்க. பகவானுக்கு ஒரு நாள் 8 போகம் பண்ணும். அப்ப நாம வந்து நம்மளோட கோவில் பக்தர்கள் வந்து இந்த பகவத்கீதை படிக்கிறவங்க, இந்த லெவல்ல இருக்கிறவங்க, அந்த லெவல்ல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து அதில் பண்ணணும். அப்ப பாத்தீங்கன்னா மதியானம் அந்த 18ஆம் தேதி காலையில மட்டும் பாத்தீங்கன்னா 21 டிஷ் வருது. எல்லா ஸ்டேட்ல இருந்து ஒண்ணு பண்றாங்க. அப்போ அந்த 18, 19, 20 அந்த 3 நாளைக்கு அவ்வளவு பிரசாதம் வந்து குவிய போகுது. அவ்வளவு பிரசாதம் கிடைக்க போகுது அன்னைக்கு. அது இப்பவே நினைச்சாவே அப்படியே ரொம்ப இதா இருக்கு. சாப்பிட முடியுமா பாருங்களேன், கண்டிப்பா முடியாது. இதே எல்லாத்தையும் ஒன்னொன்னு சும்மா ஒரு கடுகு மாதிரி எடுத்து வாயில போடணும், எது மிளகு மாதிரி எடுத்து வாயில போட்டுக்கணும். எல்லாத்தையும் கொடுப்பாங்க, எல்லாத்தையும் ஒரு பிளேட் கொடுப்பாங்க. சாப்பிட நம்மளோட கோயிலோட பிளேட் ரொம்ப பெருசா இருக்கும், பிரபான் இருக்கும். அது எல்லாத்தையும் சாப்பிட்டோன்னு வச்சுக்கலாம் நம்ம காலி, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அது எதுனா நம்ம எப்போ ஜென்மாஷ்டமிலாம் பார்த்தீங்கன்னா கூட கோயிலுக்கு வந்தவங்கலாம் பார்த்தா ரொம்ப சாப்பிடவே முடியாது, அந்த அளவுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க கோவிலில், பிரசாதம் கிடைக்கும். நன்கொடை கோயிலுக்கு வரவங்க நன்கொடை, வரவங்க எல்லாம் நன்கொடை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மகான்கள்லாம் வராங்க, எல்லாம் ஒரு தர்மவான்கள்லாம் வராங்க, நிறைய பேர் கோயிலுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அந்த யார் யாரு சாப்பிட்ற பகவானுடைய பிரசாதம் சாப்பிட்றவங்க எல்லாமே நோயெல்லாம் போயிடும், பாவம் எல்லாம் போயிடும். அதுதான் கோயிலுக்கு வாங்க, கோயிலுக்கு வாங்க. இங்க வரனால பரவாயில்ல, இங்க இருக்க எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போய் அந்த பிரசாதம் சாப்பிடுங்க. அங்கதான் வரணும்னு இல்லை, எங்கேயாவது கோயிலுக்கு போய் சாப்பிடுங்க. எதுவும் சொல்றேன்னா அந்த பற்றுதல் இருக்காது, அந்த பயம் இருக்காது, அந்த கோபம் இருக்காது, எல்லாமே விடுபட்ட தன்மை. பகவானோட பிரசாதம் சாப்பிட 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 அவ்வளவு அற்புதமா நம்ம செயல்பாடு எல்லாம் மாற்றம் ஏற்படும். அது கூட சேர்ந்துக்கிட்டு பகவானோட பிரசாதம் சாப்பிட்டுக்கிட்டு பகவான் ஹரிநாமத்தை சொல்லி பாருங்களேன், வாழ்நாளிலே முக்தி கிடைக்கும். கீதையே சொல்றாரு பகவான், வாழ்நாளிலே முக்தி கிடைக்கும்ன்றார். 100% கிடைக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ சிலர் பௌதிகத்தில் அதிகம் பற்றுதல் கொண்டு இருப்பதா ஆன்மீக வாழ்வை கண்டுகொள்வதே இல்லை. இதுதான் நேச்சர். இப்ப இருக்கிற கலிகாலத்துல இதுதான். ஏன்னா இது பாசாங்கத்தனமான லோகம் இல்லையா, மரண லோகம் இல்லையா? இது எவ்வளவுதாலும் ஒருத்தனை முன்னுக்கு போக முடியாது, ஒரு காலை பூச்சி இழுப்பானுங்க, கீழே பூச்சி இழுப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி யுகங்கள் இருக்கு. அப்போ நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பௌதிகத்தன்மை போனா ஆன்மீகத்தன்மை இருந்தா கூட பௌதிகத்தன்மை சில நேரம் நம்ம போவோம், சூழ்நிலை வரும், அதெல்லாம் நம்ம பொறுத்து நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும் சரிங்களா? அதனால பௌதிகத்துல மேக்சிமம் போகாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். எண்ணில் அடங்காத பிறவிகள் ஜடத்தில் முழுகி இருக்கும் காரணத்தால் முக்தியை பிறகும் தனித்தன்மை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பது சிலருக்கு பயத்தை உண்டாக்குறது. இரண்டோரும் கலக்க விரும்புகின்றனர். இந்த பிறவி தானே பரவாயில்ல, அடுத்த பிறவி பார்த்துக்கலாம், அடுத்த பிறவி பார்த்துக்கலாம், அடுத்த பிறவி பார்த்துக்கலாம்னு நினைப்பாங்க. காலம் தாழ்த்துறவங்க. அப்ப எந்த குணம் அது? தமஸ். காலம் தாழ்த்துறவங்க தமஸ். வேதம் படிச்சுட்டு சில பேர் தவறு செய்யறாங்க, வேதம் படிச்சுட்டு சில பேர் தவறு செய்யறாங்க. அது சண்டால குணத்தோட மோசமான குணம். அதுதான் அசத்துன்னு சொல்லுவாங்க. அசத்துல போய் முடியுது. 17ஆம் அத்தியாயத்துல கடைசி பதத்துல பகவான் சொல்றாரு, இதெல்லாம் அசத்து. இந்த பிறவியில் மாத்திரம் இல்லை, அடுத்த பிறவியும் அவங்களுக்கு பயனற்றதுன்றார். நான் ஒரு இடத்துல பார்த்தேன், ஒரு வீடியோ பார்த்தேன், எனக்கு அது பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னன்னா கோவில்ல உண்டியில பணம் என்றாங்க. இது முன்னாடி சொல்லிக்கலாம் என்னன்னு தெரியல. கோவில்ல பணத்தை எண்ணிட்டு இருக்காங்க, உண்டியில போட்டு எண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்டாப் என்றாங்க. நம்ம கோவிலோட பிராமணனும் நிக்கிறார், அவரும் நிக்கிறார், அந்த நேரம் நின்று தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த கோவில்ல வேலை செய்கிற அரசு அதிகாரி வந்து பாத்தீங்கன்னா, அரசு அதிகாரியில அரசு ஊழியர் தான் சொல்லுவேன். அந்த ஊழியர் என்ன பண்றாரு, எல்லாமே இந்த மாதிரி ஒரு டேபிள் ஒண்ணு இருக்கு, டேபிள்ல அடுக்கி வைக்கிறாங்க, இந்த ஒரு சைடுல எண்ணிட்டு இருக்காங்க. எல்லா பக்கம் கேமரா இருக்கு. இது ஒரு பெரிய விஷயம் பாருங்க, சுத்தி கேமரா இருக்கு. அதை கூட தெரியாம என்ன பண்றாரு அந்த அரசு ஊழியர், என்ன பண்றாரு, 2 கட்டு எடுத்து பாக்கெட்ல போட்டுறாரு. அப்போ அங்க கூட இருக்கவங்க யாருமே பார்க்கல, யாரா பார்க்கறாலும் பார்த்து யாரும் பார்க்கல, அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அரசு ஊழியர் 2 கட்டு எடுத்து உள்ள போடுங்க, எல்லாமே 500 கட்டு 500 கட்டு எடுத்து 2 கட்டு உள்ள வச்சுக்கினார். அவரு இப்போ இதை பண்ண, ஆனா ஒரு அந்தனர் அதை பார்த்துட்டார், ஒரு புரோகிதர் அதை பார்த்துட்டார். அவர் என்ன பண்றாரு, இன்னொரு புரோகிதர்கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே அந்த 2 புரோகிதர் என்ன பண்றாங்க, அதே டேபிள்ல வந்து இந்த பக்கம் நின்றுகிட்டு அவங்க 2 கட்டு எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிறாங்க. அந்த இது உள்ள அது மேல் சட்டை போடல, சட்டை போடுறது இல்லையா, டவல் தான் போட்டுருக்காரு.
இது என்ன சைட்ல வடிச்சு அவர் 2 கட்டை உள்ள விட்டுன்னு அவரு போறாரு. 2 பேரும் மாறி மாறி போறாங்க. பகவானுடைய பணம் இல்லையா அது? அவன் திருடுறான், அரசு அதிகாரி திருடுறான், அவன் வேதம் படிக்கல வந்துடுறான். நாம திருடலாமா? ஒரு அந்தனர் செய்யக்கூடிய காரியமா அது? இல்லைங்களா? யோசனை பண்ணி பாருங்க. ஏன்? பௌதிக ஆசை. சோ அது மாதிரி யாருமே செய்யக்கூடாதுன்னு தான் வேதம் சொல்லுது. இவன் அரசு அதிகாரி, இவன் அந்த இதெல்லாம் கிடையாது. சத்திரியனா இருக்கான், சரி ஓகே செய்யறான், அவன் திருடுதலை பண்றான். அதே போது நம்ம பண்ணக்கூடாது, வேதம் படிச்சும் செய்யக்கூடாது, நினைச்சு கூட பார்க்க கூடாது. இதெல்லாம் பகவான் பார்த்துதான் இருக்காரு, நமக்குள்ள பார்த்துதானே இருக்காரு, இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம இதுலயே பாத்தீங்கன்னா வடக்கன் தெக்கன் சண்டை போட்டுப்பாங்க, மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. எது சொல்ல வரேன்னா இதெல்லாம் நடக்கக்கூடாது, இந்த மாதிரி செய்யக்கூடாது. நாம வேதம் படிச்சுட்டு பகவத்கீதையை படிச்சுட்டு நாம அந்த செய்யவே கூடாது. அது பெரிய பாவம். அது இது முன்னாடி செஞ்சிருப்போம், ஆனா இப்ப செய்யக்கூடாது. இது மாதிரி செஞ்சோம்னா நமக்கு அபராதம் உண்டு, இல்லைங்களா? எண்ணில் அடங்காத பிறவிகளில் ஜடத்தில் முழுகி இருக்கும் காரணத்தால் முக்திக்கு பிறகும் தனித்தன்மை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பது சிலருக்கு பயத்தை உண்டாக்குறது. இரண்டொரு கலக்க விரும்புகின்றனர். இந்த சாராம்சம் பாரு, ஸ்ரீல பிரபுபாதா சொல்றபடி, எண்ணில் அடங்காத பிறவிகளாக ஜடத்தில் முழுகி இருக்கும் காரணத்தால் நம்ம என்ன பண்றோம்? முதல்ல கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு தெரிஞ்சு, அப்புறம் எல்லா உயிர்வாடியை தாண்டி 80 லட்சம் உயிர்வாடியை தாண்டி 81வது உயிர்வாடியா இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு. இது 4 லட்சம் பிறவி. இதை தாண்டி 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 வர வர என்ன ஆகும்னு பாருங்க. முக்திக்கு பிறகும் தனித்தன்மை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பது சிலருக்கு பயத்தை உண்டாக்குறது. அதுதான் ஷார்ட்டா அங்கிரீஷ் மகாராஜ் சொல்லிட்டாரு, எனக்கு அந்த பக்தி எல்லாம் தேவையில்லை, எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் பகவானே நான் உன்கிட்ட எதுவுமே நீ கேட்கல, எங்க வேணா நீ படைச்சிக்கோ, ஆனா உன் ஹரிநாமத்தை நான் சொல்லணும். அவருடைய பக்தி அது, அதுதான் உண்மையான பக்தி. முக்தி அடைஞ்சா கூட அந்த முக்தியை நம்ம தக்க வச்சுக்கிறமே நினைக்கிறாங்க, அப்ப அப்படியே பயம் வந்துருச்சு அவனுக்கு. உண்மையே கலங்கமற்ற பக்தி கொடுக்கறவன் அந்த பயமே இருக்காது. பயமே இருக்கக்கூடாதுன்னு தான் பகவான் சொல்றாரு. இருக்காது, இருக்கக்கூடாது. அதுதான் சுத்த சத்துவம். தத்துவத்துல இருந்தா பயம் வரதான் செய்யும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ இன்னும் விரிவா பார்க்கலாம் பாருங்க. என்ன சொல்றது பாருங்கன்னா, முதலில் ஒருவன் தன்னுணர்வுக்கான ஆரம்ப ஆவலை பெற்று இருக்க வேண்டும். இது கனிஷ்டக அதிகாரியோட தன்மை. ஒருத்தர் என்ன பண்ணணும்? தன்னுணர்வுக்கான ஆரம்ப அந்த தேடி கண்டுபிடிச்சது ஆவலை திருப்திப்பட முயற்சி பண்ணணும். இப்ப ஸ்ரீமத் பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கோம், 18 அத்தியாயம் நம்ம உட்காந்து பொறுமையா படிக்க போறோம், படிச்சு அடுத்த லெவல் போறோம், அதுக்கு அடுத்த லெவல் போறோம். அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா அதுதான் ஒரு கனிஷ்டக அதிகாரிக்கும் மத்தியம அதிகாரி ஆக போறோம். மத்தியம அதிகாரி போகும்போது என்ன தன்மை நம்ம அடைக்கும்? மத்தியம அதிகாரி தன்மை என்ன கிடைக்கும் நமக்கு? பரமாத்மாவை உணர்வோம், இல்லைங்களா? உத்தம அதிகாரி ஆகும்போது தான் பகவானை உணர்வோம். இப்ப நாம எந்த ஸ்டேஜில் இருக்கோம்? பிரம்மாவை உணர்றோம், பிரம்மனை உணர்றோம். பிரம்மா இல்ல, பிரம்மனை உணர போறோம். இந்த ஜீவாத்மாக்கு அடுத்தது என்ன? பிரம்ம நிலை தான். இப்ப அந்த நிலையை உணர்த்துக்காக தான் இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையை நம்ம படிக்கிறோம், இல்லைங்களா? அப்ப அந்த ஆவரை நம்ம தேடி கண்டுபிடிச்சு நம்ம செயல்பட ஆரம்பிக்கணும். ஆன்மீகத்தில் முன்னேற்றவர்களுக்கு உறவு கொள்ளும் நிலை இருக்கு. இப்ப ஆன்மீகத்துல முன்னேறவங்க யாரு இருப்பா? ஒரு சீனியர் டிவோட்டிஸ் இருப்பாங்க, அதே மாதிரி ஒரு பிரம்மச்சாரி, அதாவது ஒரு என்ன சொல்றது, சாதுவா இருப்பாரு, இல்லைங்களா? ஒரு சன்னியாசியா இருக்காரு. அந்த மாதிரி ஆளுக்கு நம்ம உறவு கொள்ளணும், அவங்களுக்கு பணிவிடை பண்ணும். இது அற்புதமான ஒரு சான்ஸ் நமக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. இதுதான் நம்ம கோவில்ல நாம எல்லாம் போறோம், இப்ப சொல்லிட்டு இருக்கமே அதுதான். இந்த மாதிரி முன்னோர்கள், அதாவது முன்னேறி ஆன்மீகத்துல முன்னேறி அந்த ஆத்மாக்கள் நம்ம கோயிலுக்கு வராங்க, வந்து அவங்களுக்கு பணிவிடை பண்ண, அவங்கள பார்த்தாவே புண்ணியம் தான். அது அவங்களுக்கு சேவை பண்றோம் பார்த்தீங்களா, அதை விட பெரிய புண்ணியம், இல்லைங்களா? அந்த மாதிரி நிலையை நம்ம உருவாக்கிக்கணும். இப்ப முடியாலும் பரவாயில்ல, இன்னும் நிறைய சான்சஸ் இருக்கு, நம்ம கொடுப்பார், பகவான் கண்டிப்பா கொடுப்பார். வருஷம் வருவாங்க, அப்போ வருஷம் ஏதாவது நாள் நீங்க பணிவிடை பண்ணுங்க. ஆன்மீக குருவின் கண்காணிப்பில் பக்தி தோன்றில் தொடக்கம் ரொம்ப நல்லது, இல்லைங்களா? அதுதான் ஒரு கனிஷ்டக அதிகாரியுடைய செயல். அதுதான் ஒரு ஆன்மீக அதிகாரி இருக்காங்கன்னா அந்த அதிகாரியை நம்ம ஃபாலோ பண்ணணும். அவங்க கிட்ட ஆத்ம நிவேதனம் அடைந்து சரணாகதி அடைந்து அதை நாம முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். ஜடப்பட்டிருந்து விடுதலை கிடைக்கும் நமக்கு. அது வந்து அனர்த்த நிவர்த்தி, இல்லையா? எல்லா விதமான ஜடப்பட்டிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும்.
நிஷ்டா அப்படின்னா தன்னுணர்வு பக்தி தொண்டில் உறுதி கொடுக்க கிடைக்குது நமக்கு. ருசின்னு பாத்தீங்கன்னா பகவானை கேட்பதில் ஆர்வம், பக்தி தொண்டில் ருசி. சக்தின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணனுடன் மீது பற்றுதல் கொள்ளும் நிலை. பகவான் மேல பற்று இருக்கணும், அநேக பற்று இருக்கணும். உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் நின்னாலும் படுத்தாலும் தூங்கினாலும் அவர் மேல பக்தி இருக்கணும், முழுமையா பக்தி இருக்கணும். சரிங்களா? பாவ நிலை பாத்தீங்கன்னா திவ்யமான இறைவன் மீது ஆரம்ப நிலை இருக்கணும். திவ்யமான அதாவது இறைவனின் மீது ஆரம்ப நிலை இருக்கணும். இறைவனின் பக்குவ நிலை இருக்கும், பிரேமை. சோ இந்த 8 செயல்பாடுமே 9 நவவித பக்தி இருக்கு, 10 நிறைய பக்தி இருக்கு, சொல்லிட்டே போலாம். இந்த செயல்பாடு ஒரு கனிஷ்ட அதிகாரியோட தன்மை இருக்கணும். சரிங்களா? அப்போ இதெல்லாம் நிரூபித்த முறை, இதெல்லாமே எல்லாராலும் பண்ண முடியும், பகவானால சான்றடிக்கப்பட்டுள்ளது. இது நம்ம அவரால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? சரி, இது வரைக்கும் நம்ம படிச்ச வரைக்கும் பாருங்க, ரொம்ப அற்புதமா நம்ம முடிச்சிருக்கிறோம் இது வரைக்கும். இப்ப இனி நாம படிக்க போறது பாருங்க, ரொம்ப அற்புதமான இடத்துல நம்ம வந்திருக்கோம். 11 இருந்து 15 வரைக்கும். எனவே பகவான் கிருஷ்ணர் தகர்களை அகற்றுகிறார், தவறான கருத்துக்களை அகற்றுகிறார். என்னென்ன பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா. 11 மாதாஜி. हरे कृष्णा। ये यथा मां प्राप्यन्ते तांस्तथैव भजाम्यहं। मम वर्तमानुवर्तन्ते मनुष्याः पार्थ सर्वशः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாற் போல நான் அனைவருக்கும் பலன் அளிக்கிறேன். தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் ஏன் வழியை பின்பற்றுகின்றன? என் வழி பின்பற்றுகின்றன. இது காரணம் பாருங்க, இது ஒரு விஷயம் பாருங்க. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டலின்படி பக்தி தொண்டினை பயிற்சி செய்வதால் எல்லா விதமான பௌதிக பற்றுதல், ஆன்மீக தனி தத்துவத்தை கண்டு பயம், தத்துவத்தை நாம் எழும் அதாவது விரக்தி ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு உன்னத நிலை அடைய முடியும். இந்த நிலை அடைஞ்ச பிறகு எங்க போவாங்க? பகவான் லோகம் தான் போக முடியும். அதுக்கு நம்ம என்னெல்லாம் காரியம் பண்ணலாம் அப்படின்னா, இந்த 4 விதமான காரியங்கள் பண்ணலாம். நம்ம மாதிரி பக்தர்களுக்கு பிரசாதம் பண்ணி கொடுக்கலாம், பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதை பிரசாதமா கொடுக்கலாம், பகவானுக்கு நாம சங்கீதனம் பண்ணலாம், பகவானுக்கு ஹரிநாம உச்சாரம் பண்ணலாம், பக்தர்களுக்கு நம்மளால முடிஞ்ச உபநேசம் கொடுக்கலாம், கொடுக்க முடியலனால பரவாயில்ல பக்தி சேவையில கலந்துக்கலாம், ஸ்ரீமத் பகவத்கீதைய புக்கு தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யும் போது பாத்தீங்கன்னா நம்ம கண்டிப்பா பகவான் திருநாட்டுக்குள் கண்டிப்பா நுழைய முடியும். முக்தி கண்டிப்பா 100% முக்தி கிடைக்கும். இந்த வாழ்நாளே நீங்க அனுபவிப்பீங்க. அந்த புக்திக்கான சாராம்சத்தை இந்த வாழ்நாளே நாம உணர முடியும். பகவான் கொடுக்கிறார். இதே பகவத்கீதையிலே சொல்றார் பகவான். சரிங்களா? அப்போ யாருக்காவது பக்குவம் அடைய வேண்டாம், வேறு எது வேண்டுமா நமக்கு? அப்போ அந்த நிலையில போறவங்க என்ன பண்ணாங்க? ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல போகணும், அது பௌதிகமான செயல்பாடா போகணும்னு. ஆனா பகவான் அதுக்கும் அக்செப்ட் பண்றாரு. பணம் சொல்ல, பணம் சம்பாதி, மற்றவங்களுக்கு தானம் கொடு, சம்பாரிச்சு மற்றவங்களுக்கு தானம் கொடு, உன்னால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு தானம் கொடுன்றாரு. அது கொடுக்க நீ மேல போயிட்டு தான் இருப்பன்றார். இதே பகவத்கீதையில 17-18 சொல்றார், தானத்தை கொடு இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணர் அவர்களது விருப்பத்திற்கு ஏற்றார் போல அருள் பாவிக்கிறார். நல்லா நான் படிக்கணும், நல்ல வசதியா இருக்கணும், நல்ல கார் பங்களோட வேணும், அதுக்கும் அக்செப்ட் பண்றார். அது உன்னுடைய சுகம் மாத்திரம் கிடையாது, சமுதாயத்துக்கு அந்த மாதிரி சுகம் அடைகிற மாதிரி காரியம் பண்ணுன்றார். நமக்கு ஒரு அப்துல் கலாம் கிடைச்சாரு, நமக்கு ஒரு மகாத்மா காந்தி கிடைச்சாரு, நமக்கு இப்ப இருக்கிற ஒரு பிரசிடண்ட், நமக்கு ஒரு பிரதம மந்திரி கிடைச்சிருக்கிறார். இவங்களாம் அற்புதமானவங்க, இவங்கெல்லாம் சரிங்களா? நீங்க உலகமே போற்ற அளவுக்கு இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. அதே மாதிரி நாமளும் இருக்க முடியும், எல்லாருமாலும் இருக்க முடியும். அது பகவான் அனுகிரகம் இருக்கணும். பௌதிக தன்மையா இருந்தாலும் சரி, சமுதாயத்துக்காக நம்ம என்ன செஞ்சோம் தான் இம்பார்ட்டன்ட். சமுதாயத்தையே நம்ம என்ன செஞ்சோம், அப்பதான் அந்த விஐபி கேட்டகரி கிடைக்கும் நமக்கு. அது சரிங்களா? பிறந்தோம், வாழ்ந்தோம், செத்தோம்னு போட அது கிடையாது. எப்படி தனி தத்துவமா இருந்தோம், அது பகவான் அனுகிரகம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ஒரு இஸ்லாமியர், அதாவது நம்ம பிரசிடென்ட் அப்துல் கலாம் ஈசனை பத்தி ஐநா சபையில போய் சொல்றார். யாதும் ஊரே யாவரும் கேளீர், அங்க போய் சொல்றார். நிறைய நம்மளுடைய ஆழ்வார்கள் சொல்றதையும் நம்மளுடைய நாயன்மார்கள் சொல்றதையும் இதெல்லாம் போய் அங்கங்க போய் சொல்றார். ஒரு வேறு மரத்துல உள்ள ஒரு அவெல்லாம் கர்ம யோகி, அவங்கெல்லாம் சரிங்களா. அவரும் எல்லா விதமான இதுவும் பண்றார். அவருடைய சார்புல அவர் பிறந்த இதுல அது பண்ணிட்டு இருக்காரு. ஆனாலும் எல்லாரும் ஒண்ணு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாமே பகவானுடைய அனுகிரகம் பெற்றவங்க, பகவானுடைய முழு அனுகிரகம் பெற்றவங்க அவங்க. அதனாலதான் அந்த உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறாங்க இல்லைங்களா. பகவானுடைய அனுகிரகம் வேணும்னா கண்டிப்பா நாமும் அந்த தன்மையில் நம்ம வரணும்னா எல்லா ஜீவராசியும் ஒண்ணு போல நினைக்கணும். அது பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப பலவிதமான ஆசைகள், பல நோக்கு உழைப்பாளி, உழைக்கணும். அதுதான் நம்ம வந்திருக்கோம். நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், நம்ம சமுதாயத்தை மேன்மைப்படுத்தணும், அதுக்காக கடுமையா உழைக்கணும். ஆனா மாடு போல மொட்டத்தனமா இது பண்ணக்கூடாது, மூடா மாதிரி உழைக்க கூடாது. பகிர்ந்து பார்த்து செய்யணும் எந்த செயலா இருந்தாலும் இல்லைங்களா. இதை பத்தி நம்ம விரிவா படிப்போம். 8, 9 அதான் சொல்ல போறாரு பகவான். நாம பிரம்ம நிலை அடையணும்னா பக்தி மார்க்கத்துல பிரம்ம நிலை இருக்கும். இது மூணுமே பாத்தீங்கன்னா என்ன மாதிரி செயல்பாடுங்க? பிரம்மன், பரமாத்மா, பகவான். இது எந்த நிலை யாரா சொல்ல முடியுமா? கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. ஹரிபோல் பிரபு, ஹரிபோல். இன்னும் நம்ம விரிவா படிச்சோம். இந்த பகவத்கீதை ஆரம்பிக்க முன்னாடி விரிவா படிச்சோம். சூரியனோட கதிர் பிரம்மன் உணர்றது. சூரியனோட கதிர் சூடு நம்ம மேல படும் போது பிரம்மனை உணர்ற சக்தி கிடைக்கும் நமக்கு. பரமாத்மாவை உணர்றது என்னது? பகவானுடைய அந்த சூரிய பகவானுடைய விட்டம், அந்த விட்டத்துக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு அறிகிறான் பாத்தீங்களா, அவன் தான் மத்தியம அதிகாரி. உத்தம அதிகாரி அந்த சூரியனுக்குள்ள என்ன இருக்குன்றத அறிகிறான் பாருங்க, அவன் தான் பகவான் அறிகிறான், பகவானை உணர முடியும். அந்த அதிகாரி யாரு? உத்தம அதிகாரி. இந்த மாதிரி நம்ம உழைக்கணும். ஆசைகள், இந்த ஆசை நமக்கு இருக்கணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த பௌதிக ஆசையும் நமக்கு வந்துடும், அந்த பௌதிக தன்மை வந்துடும் நமக்கு. பௌதிகமும் ஆன்மீகமும் ஒன்னா இருந்தாதான் கர்ம யோகி ஆக முடியும். அதுவும் முத்தி கிடைக்கும், அதுக்கும் முத்தி கிடைக்கும். அது யாரால பண்ண முடியும்? நம்ம மட்டும்தான் பண்ண முடியும். கிரகஸ்தனா மட்டும்தான் இருக்க முடியும். சன்னியாசி இருக்கிறான், சன்னியாசி என்ன பண்றான்? அப்பா அம்மா உறந்துருவான், அண்ணன் தம்பியை உறந்துருவான், கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், எங்கேயாவது போய் காட்டுல போய் உட்காந்துருப்பான், எங்கேயாவது போய் இடத்துல போய் நதிக்கு வருமா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரின்னு சொல்லி கிடப்பாரு. அவர் முத்தி உண்டு அவருக்கு, அது ஒரு முத்தி தான். ஆனா அதை விட மேன்மையான முத்தி எது தெரியுங்களா? இதுதான். ஒரு குடும்பத்துல இருந்து பிள்ளைகளை வளர்த்து சமுதாயத்துல மேன்மை அடைஞ்சு பற்றற்ற தன்மையா இருந்து முத்தி கிடைக்கிறான் பாருங்க, அந்த கர்ம யோகியா கிடைக்கிறான் பாருங்க, அவன் தாண்டா என்னுடைய பிரியமான நண்பன்ற பகவான். இதே ஸ்ரீமத் பகவத்கீதையிலே சொல்றார். இதே 3ஆம் அத்தியாயத்துல படிச்சோம் இல்லைங்களா. சோ அந்த மாதிரி இருக்கணும், நம்முடைய உழைப்பு அந்த மாதிரி இருக்கணும் இல்லைங்களா. அப்ப 5 விதமான ரசங்கள் சொல்றாரு. இந்த பக்தியை நம்ம உணர்ந்தோம்னா பகவானுக்கு 5 விதமான உறவு கொள்ளணும். பகவான்கிட்ட என்னென்ன உறவு பாருங்க. சாந்தமான பக்தர்கள் பகவான்கிட்ட, அதே மாதிரி தாசியம், தொண்டு செய்யற பக்தர், பகவானுக்கு தொண்டு செய்யணும். நண்பரா எடுத்துக்கலாம் பகவானுக்கிட்ட, பெற்றோரா எடுத்துக்கலாம், பகவானை லவ் பண்ணலாம், அன்பு கொடுக்கலாம் பகவானை. மனைவியா வரீங்க பகவானே, எனக்கு நீ மனைவியா வரணும் பகவானேன்னா வருவாரு, கண்டிப்பா வருவார். கணவரா வரியா பகவானே, கணவரா வருவார். பெற்றோரா வரும்னா கண்டிப்பா அவரை காத்துன்னு இருக்காரு. இந்த 5 விதமான பக்திக்காக காத்துன்னு இருக்காரு பகவான். நாம தான் உறவு கொள்றது கிடையாது பகவான் கிட்ட. பகவான் கிட்ட உறவு கொள்ளணும். எதுக்காக அவர் ரெடியா இருக்கிறார் பகவான். அதான் அவருக்கு 16,000 மனைவி இருக்காங்க, 16,000 பக்தர்கள் அவருக்கு சாத்வீகமா செயல்பட்டதால அந்த எல்லாமே அவருக்கு மனைவியா போயிடுறாங்க. அந்த மனைவி எப்படிப்பட்ட மனைவி தெரியுமா? காமம், கோபம், பேராசை எதுவுமே இருக்காது பகவான் கிட்ட. உடல் சம்பந்தமான செயலே இருக்காது. ஆத்மா ஆத்மா பேசும், அதுதான் மனைவி. ஆத்மா டு ஆத்மா தான் பேசும், உடல் பேசாது பகவான் கிட்ட. அதுதான் ஆன்மீகமான லவ், பிரியமான அன்பு பகவான்கிட்ட கொடுக்கறது. கணவனா எடுத்துக்கணும், பகவானை எடுத்துக்கலாம் வச்சுக்கலாம், அந்த மாதிரி உறவு.
பெற்றோராக எடுத்துக்கணும் பகவானை. அததான் பாத்தீங்கன்னா 1000 லட்சக்கணக்கான பசுவை பிரம்மா தூக்கி போயிட்டான், தூக்கி போய் பதுக்கி வச்சுக்கிட்டான். ஆனா பகவான் என்ன பண்ணார், விட்டுருவாரா? அந்த பசுமாடு ரூபத்திலே பகவான் போறாரு எல்லா வீட்டுக்கும். போய் என்ன பண்றார், ஒரு பசு போகுது, கண்ணுக்குட்டி போகுது, பசு ஒரு கண்ணுக்குட்டி போகுது, எங்க போகுது, அவர் பிரம்மா தூக்கி போய் வச்சுக்கிட்டார், மறைச்சு வச்சுட்டார். ஆனா பகவான் என்ன பண்றார், கண்ணுக்குட்டி ரூபத்துல அந்த வீட்டுக்கு போறார். அந்த தாய் என்னப்பாது, அந்த கன்றுக்குட்டியோட தாய் பார்த்த உடனே, குட்டியை பார்த்த உடனே பாலா போகுது. ஏன்னா வந்திருக்கிறது பகவான்ட்டு அந்த தாய் உணர்ந்துச்சு. தாய் பசு உணர்ந்த உடனே போகுது. அதே மாதிரி பகவான் என்ன பண்றாரு, கோபுரம்லாம் தூக்கி வச்சுக்கிட்டார். யாரு, பிரம்மா ஒழிச்சு வச்சுக்கிட்டார். கோபுர ரூபத்துல பகவான் போறார் அவங்க வீட்டுக்கு போன உடனே தாய் என்ன பண்றாங்க, அந்த குழந்தையோட தாய், பகவானோட கோபுரோட நண்பரோட தாய் என்ன பண்றான்னு தெரியுமா, இப்ப எப்பவுமே கொடுக்காத பாசத்தை பகவான் மேல அப்படி கொடுக்குறாங்க. அந்த கோபுரோட தந்தையார் பார்த்து பிரமிச்சு போய் நிக்கிறார், என்ன நடக்குது இங்க அப்படின்னு பாக்குறாரு. ஏன்னா வந்திருக்குது பகவான் என்று அந்த உணரும் சக்தி கொடுக்கிறார் பகவான். ஏன்னா போன பிறவியில அந்த தாய்கள்லாம் எனக்கு நீ மகனாக பிறக்க வேணும் பகவானே அப்படின்னு பக்தி கொடுத்தனால இந்த இடத்துல பகவான் என்ன பண்றார், கோப்பர்கள் மூலியமாக மகனாக போய் அந்த தாய் கிட்ட போய் பாலை குடிக்கிறார். போன உடனே தாய் பாலை கொடுக்கிறார் பகவானுக்கு. தாய் எப்படி குழந்தை எப்படி பால் குடிக்குமோ அது மாதிரி பகவான் போய் தாய் கிட்டே பால் குடிக்கிறார். அது எதனால, இந்த மாதிரி பக்தினாலதான். இந்த பக்தர்கள் கொடுக்குற சான்ஸ், இத மாதிரி நம்ம பகவானுக்கு பக்தி கொடுத்தோம்னா, இந்த ஸ்தானத்துல இந்த உறவுமுறை கொடுத்தீங்கன்னா அவருடைய அவதாரத்துல நமக்கு பங்கு உண்டு. அதுதான் 16,000 மனைவி, அவ்வளோ பேர குழந்தைகள், அவ்வளோ பிள்ளைகள் எப்படி வந்தாங்க, இந்த மாதிரி பக்தர்கள் தான் முடியும். அதெல்லாம் அவர் அந்த மாதிரி பக்தர்களுக்கு பகவான் அவருடைய அவதாரத்துல பங்கு கொடுக்கிறார். இது நான் சொல்லல, இது வேதம் சொல்லுது. அதுதான் 5 விதமான ரசனைகள் உறவு. இந்த உறவு கண்டிப்பா பகவானுக்கு நம்ம கொடுக்கணும், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. எல்லா ஆன்மீக பாதைகளுக்கும் ஒரே இலக்கு அழைத்து செல்வது அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். இது முக்கியமா, இது ஒன்னொன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும். நாம என்ன பண்ணணும், சுத்த சத்துவத்துல போகணும், சுத்த சத்துவத்துல நம்ம டிராவல் ஆகணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 12வது பதம் மாதாஜி. हरे कृष्णा। कांक्षन्तः कर्मणां सिद्धिं यजन्त इह देवताः क्षिप्रं हि मनुष्ये लोके सिद्धिर्भवति कर्मजा। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. பலந்தரும் செயல்களை வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றன. இவ்வுலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன் கிடைப்பது உண்மையே. பலந்தரும் செயலை தேவர்கள் வழிபாடு பண்ணும் போது நமக்கு கண்டிப்பா பலன் உண்டு. ஆனா அது எல்லைக்கு உட்பட்டதுதான். ஏன்னா தேவர்களே பகவானுக்கு ஒரு கட்டுப்பட்ட ஆளுகள் தான். பிரம்மாவே பகவானுக்கு கட்டுப்பட்ட ஆளர் தானே, எல்லா கடவுளுமே பகவானுக்கு கட்டுப்பட்ட ஆளர் தான். அப்ப தேவர்கள் வழிபாடு பண்ணும்போது விரைவில் கிடைக்கும், ஆனா அது ஒரு நிலையற்றது அப்படின்றார். ஏன் மக்கள் பகவான் கிருஷ்ணனை தவிர மற்றவர்கள் வழிபடுகிறார்கள்? விரைவான பலன் கிடைக்கும், சீக்கிரமா பலன் கிடைக்கும். நமக்கு தற்காலிகமான விஷயத்தை நம்ம அதிகமா ஆசைப்படுவோம். ஒன்றும் இல்லை, இப்ப நம்ம பேர்ல ஒரு வீடு வாங்கியிருக்கேன். இப்ப நான் ஒரு பேர்ல வீடு வாங்கியிருக்கேன். அந்த வீடை எவ்வளவு நாளைக்கு நான் வச்சு வாழ முடியும்? இந்த ஆத்மா உள்ள இருக்கிற வரைக்கும் தான் வாழ முடியும். அதுக்கப்புறம் என் பையன் பேர்ல போயிடும், என் மனைவி பேர்ல போயிடும், ஏன் இன்னொரு ஆள் பேர்ல போயிடும். அப்ப அது எந்த நிரந்தரமே இது இல்லைங்களா? இருக்கிற வரைக்கும் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அப்ப அதுக்கு ஆசைப்படலாமா? நம்ம அதுக்கு ஆசைப்படவே கூடாது, இல்லைங்களா? தற்காலிகமான தலைவர்களே நம்ம, அதாவது அந்த மாதிரி நம்ம வழிபடுதல், நம்ம அந்த மாதிரி விஷயத்த நம்ம வழிபடுறோம். இப்போ ஒரு சாது இருக்காருன்னு வச்சுக்கலேன். ஒரு சாது இருக்கிறாருன்னா அந்த சாது என்ன பண்ணோம், அவரும் தற்காலிகமானவர் தான். அவரை நம்ம என்ன பண்றோம், அவரை கடவுளா நினைச்சு நிறைய பேர் பூஜிக்கிறாங்க. நிறைய பேர் எப்படி பூஜிக்கணும்னா, ஒரு குருன்ற ஸ்தானத்துல தான் பூஜிக்கணுமே தவிர
ஒரு கடவுள் என்ற ஸ்தானத்துல பூஜிக்க கூடாது. இது ரொம்ப தப்பு. இது கடவுளுக்கு நேரா வச்சு பண்ண. இப்ப நம்ம சில பிரபுபாதா இருக்காரு, எல்லா இஸ்கான் கோவிலையும் பாத்தீங்கன்னா பகவானோட விக்கிரகம்னா எழுத்தாப்புல நந்தி மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பார், எலிக்குஞ்சி மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பார். விநாயகருக்கு எலிக்குஞ்சி எப்படி உட்காந்து அது மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பார். அது மாதிரி நேரா உட்கார்ந்துட்டு இருப்பார் இல்லைங்களா? ஆனா அவருக்கு வழிபாடு பண்ணிட்ட பிறகு, பகவானுக்கு வழிபாடு பண்ண பிறகுதான் அவருக்கு வழிபாடு பண்ணுவாங்க. அவருக்கு வழிபாடு பண்ணிட்டு அப்புறமா அவர் பண்ண மாட்டாங்க, பண்ணக்கூடாது, அது அதர்மம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி இருக்கணும். அப்போ அந்த மாதிரி ஆச்சாரிகள் நம்ம வழிபாடு தப்பு இல்லை, அது குரு பூஜைன்னு சொல்லுவாங்க. அந்த குரு பூஜை ஆனா பகவானுக்கு ஈக்குவல் கிடையாது. அவர் ஒரு ஃபர்ஸ்ட் மேன் சர்வீஸ் தான் அவர் பண்றாரு. ஆனா நாம என்ன பண்றோம், தற்காலிக வழிபாடு பண்றோம். நாம அந்த மாதிரி செய்யவே கூடாது. குரு ஸ்தானமா தான் எடுத்துக்கணுமே தவிர பகவான் ஸ்தானமா எடுத்து பண்ணக்கூடாது. தற்காலிக விஷயம் அதிக ஆசை இருக்கக்கூடாது. நிரந்தரமான தீர்வுக்கான பகவான் கிருஷ்ணன் மீது ஆவல் இல்லாமல் இருக்கிறது தான் இந்த மாதிரி செயல்பாடு வரும். பண ஆசை, பொருள் ஆசை, வீடாசை, பொன்னாசை. அப்போ அந்த மாதிரி செயல்படும் போது பண்ணீங்கன்னா பூதங்களை அந்த பூத கணங்களை பூஜிப்பாங்க, தேவர்களை பூஜிப்பாங்க, அசுரர்களை பூஜிப்பாங்க, பேய் பூதங்களை பூஜிப்பாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தான் பாத்தீங்கன்னா அதிக பலன் கிடைக்கும். ஆனா அது என்னது, தற்காலிகமானதுதான். அதை தன்னையே அழிக்கக்கூடிய சக்தி அதெல்லாம் இல்லைங்களா? அப்ப பலவிதமான ஆன்மீக முறைகள் பல விஷயங்களை உணர வைப்பது அல்ல, அனைத்துமே பகவான் கிருஷ்ணரே எவ்வாறு நிலையில் உணர வைப்பது. இப்ப படிச்சோம் இல்லையா, இப்ப பிரபுஜியே சொன்னாங்க, பிரம்ம நிலை, பரமாத்மா நிலை, பகவான் நிலை. இப்ப பகவான் கிட்ட 5 விதமான உறவு வச்சிருக்கலாம். பகவான் கிட்ட 5 விதமான உறவு வச்சிருக்கணும். பகவான் கிட்ட இருக்கும் போதுதான் நாம இதை உணர முடியும். இன்னும் விரிவா பாருங்க. புத்திசாலிகள் நிரந்தர தீர்வை தேடுவார். புத்திசாலிகள் என்னைக்குமே நிரந்தர தீர்வு தேடுவார். என்ன தேடுவாங்க, பகவான் கிட்ட போய் போகணும், அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணும், அவரை 24 மணி நேரமும் சதா நேரம் நினைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. முட்டாள்கள் தான் இந்த பணத்துக்காக ஆசைப்பட்டு ஓடிட்டே இருப்பாங்க. பணம் கையில இருந்தா போதும். முட்டாள்களோ தற்காலிகமான தீர்வுகளையும் விரைவான பலன்களை நாட்டம் கொள்வார். முழுமையான பக்குவத்திற்கு ஆசைப்படுங்கள். பகவான் கிருஷ்ணனுடைய முயன்று பாருங்க. நிரந்தரமான தீர்வு என்னன்னா ஹரிபக்தி தான். பகவானுடைய ஹரிபக்தி தான் நம்ம நிரந்தரமான தீர்வு இல்லைங்களா? தெளிந்த பக்தி உள்ள ஒருவன் பௌதிக ஆசையில நிரந்தரனாகவோ, பௌதிக ஆசைகள் இல்லாதவனாகவோ அல்லது முக்தியை விரும்பாதவனாகவோ இருந்தாலும் அவன் எல்லா வழிகளையும் பரம பூரணமாகி முழுமுறுக்கடலை வழிபாட வேண்டும். இது ஸ்ரீமத் பாகவத் கந்தம் 2 அத்தியாயம் 3 பதம் 10 சொல்லப்பட்டிருக்காங்க ஸ்ரீமத் பாகவத்துல இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு குடும்பத்தோட இருந்து பண்றேன்னு வச்சுக்கலாம், இவன் தாங்க முத்தி, வாழ்நாள்லயே முத்திங்க அவனுக்கு. சில வீட்டுல பாத்தீங்கன்னா மனைவி மட்டும் போய் சாமி கும்பிடுவாங்க, கணவரும் குழந்தைக்கு விருப்பமே இருக்காது. சில வீட்டுங்களை பார்த்தீங்கன்னா கணவர் மட்டும் பகவான ஹரிபக்தியோட கும்பிடுவார், ஆனா மனைவியும் பிள்ளைகளும் கும்பிட மாட்டாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட குடும்பங்கள். 90% இப்படிதான் குடும்பங்கள் இருக்கு. 10% தான் இது மாதிரி கும்பிடும். இந்த 10% இப்ப கேட்டு பாருங்களேன், முத்தி அடைகிற ஆத்மாக்கள் அவங்க இந்த வாழ்நாள்லயே முத்தி அடைவோம் உணருவாங்க. இதுதான் ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. இந்த மாதிரி குடும்பங்கள் இப்ப வருது, பெரிய அபூர்வம் அது. அந்த மாதிரி குடும்பங்கள் கோயிலோட தொண்டு செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்களாம் பார்த்தாவே நாம கையெடுத்து கும்பிடணும், அவங்களுக்கு தொண்டு செய்யணும். பகவானுடைய பக்தனுக்கு தொண்டு செய்யணும். பக்தன் அதுதான் முக்தி சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. 13வது ஸ்லோகம் மாதாஜி, டைம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாதுர்வர்ண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசஹ தஸ்ய கர்த்தாரமபி மாம் வித்ய கர்மதாரம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது 3 வித குணங்கள், இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமுதாயத்தின் 4 வகை பிரிவில் என்னால் ஏற்படுத்தப்பட்டது. இம்முறையை படைத்தவன் நானாயினும் மற்ற எல்லா செயல்களும் அப்பாற்பட்டன அறிந்து கொள்ளுன்றார். இந்த தாத்பரியம் நமக்கு இந்த மாதிரி ஒரு தன்மை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், நாம தான் கண்டிப்பா நம்ம கர்ம யோகியா செயல்பட முடியும். என்ன சொல்றாரு பாருங்க, இந்த அதீதமான பற்றுதல் இருந்தும் ஆசையிலிருந்தும் எப்படி விடுபடுவது? வர்ணாசிரமம்.
இது பகவானுக்கு பங்கு உண்டு. இந்த வர்ணாசிர தர்மத்துக்கு பங்கு உண்டு பகவானுக்கு. இப்ப வர்ணாசிர தர்மத்தை பத்தி நம்ம படிக்க போறோம். இப்ப என்ன ஒரு 2வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம், 3வது அத்தியாயத்திலும் படிச்சிருக்கோம். நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க வர்ணாசிர தர்மத்துல? அந்த 16 நிலை என்ன சொல்ல முடியுமா யாராவது? வர்ணாசிர தர்மத்துல 16 நிலைகள் இருக்கு. என்ன மாதிரி உணர்ந்துட்டீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். அதுல இது பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்திரர், இந்த 4 கலக்கும் போது 16 நிலைகளா விரிவடையுது. ஹரிபோல் பிரபு, ஹரிபோல் பிரபு. ரொம்ப அழகா சிம்பிளா சொல்லிட்டார். 4 ஆசிரமங்கள், 4 வர்ணங்கள், 4 கடமைகள், 4 கட்டுப்பாடுகள். இந்த 16 தெரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த 16 நிலையை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம கர்ம யோகி. அப்போ நம்ம யாக சக்கரத்தை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணுவோம். யாக சக்கரம் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடமையை நாம செய்யணும். நம்ம எப்படி பிறப்பால் எப்படி பிறந்தோம் அதெல்லாம் அவசியமே இல்லை. பிறந்தா மட்டும் பத்தாது, தன்னுடைய கடமையை சரிவர பண்ணணும். அதுதான் அதி உத்தமம். இந்த நிலைக்கு பங்கு கொடுத்தது யாரு? பகவான் தான் பங்கு. அவருடைய பங்கு முழுமையான பங்கு இருக்கு. என்ன சொல்றாரு பாருங்க, வர்ணாசிரம் குணம் மற்றும் கர்மத்தின் அடிப்படையிலானது. முக்கியமா அதை புரிஞ்சுக்கணும். நான் பிராமண குலத்துல பிறந்துட்டேன், நான் சத்திரிய குலத்துல பிறந்துட்டேன், நான் வைஷ்ணவ குலத்துல பிறந்துட்டேன், அது பிரச்சனையே கிடையாது. உன்னுடைய குணம் என்ன, உன்னுடைய செயல் என்ன, அதுலதான் இருக்கு விஷயமே. சில பேர் என்ன சொல்லுவோம், நான் பிராமண குலத்துல பிறந்துட்டு எங்கோ ஒரு ஆபீஸ்ல போய் வேலை பார்ப்பாங்க, சத்திரியனா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு பிராமண குலத்துல பிறந்துட்டு விவசாயம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு பிராமண குலத்துல பிறந்துட்டு பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப அவர் யாரு? அவரு ஒரு வைஷ்யர். சத்திரிய குலத்துல பிறந்துட்டு ஒரு பிராமணா இருப்பார். சத்திரிய குலத்துல பிறந்துட்டு ஒரு சூத்திரனா செயல்பட்டு இருப்பார். ஆபீஸ்ல போய் கிளர்க்கா வேலை பார்த்துட்டு இருப்பார். ஒரு வைஷ்யரா பிறந்துட்டு பிராமண கோல்ட்ட வருவார், சத்திரனு கோல்ட்டு போறார், எல்லாத்துக்கும் போறார். அப்ப என்ன காரணம்? பிறப்பால் கிடையாது. பிறப்பால்னது தன்னுடைய பாவம் புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி அதுக்கு நமக்கு கிடைக்குது புண்ணியம். ஆனா நம்முடைய குணம் என்ன, நம்ம என்ன செயல்படுறோமோ அதுலதான் அமையும் வர்ணாச தர்மம். வர்ணாசம் அதுதான். அப்ப நம்மளுடைய நோக்கம் எப்படி இருக்கணும் பாருங்க. மிருக நிலையில் இருந்த மனிதர்களை உயர்த்தி அவர்களிடம் கிருஷ்ண உணர்வை முறையாக வளர்ப்பதற்குதான் இந்த வர்ணாச தர்மமே கொடுக்கப்பட்டது. நம்ம என்ன பண்ணிக்கணும் தெரியுமா? நான் வசந்த இடத்துல பிறந்திருக்கேன்டா, நீ தாழ்ந்த இடத்துல பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு நாம யாரு சொல்றோம்? பகவானுடைய அம்சத்தை நாம கொச்சைப்படுத்துறோம். பகவானுடைய அம்சத்துல உள்ளவங்களை பிறந்தவங்களை கொச்சைப்படுத்துறோம். ஒரு சூத்திரனா பிறந்திருக்கான்னா அவனும் பகவான் அம்சம்தான். அவனுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார். அவனுக்குள்ள இருக்கிற ஆத்மா யோகமாய சக்தி, அந்தரங்க சக்தி அது. அதை என்ன பண்றோம்? நாம அறியாமல கொச்சப்படுத்துறோம். அப்ப நாம எப்படிப்பட்ட குணம்? அசூர குணம். அசூர குணம். அவனை செயலாலதான் நாம சொல்லணுமே தவிர அவனை பிறப்பால் நாம தனிமைப்படுத்தக்கூடாது. அவன் என்ன செயல் செய்யறானோ அதை நாம பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றது தப்பு இல்லை. ஆனா பிறப்பை நாமும் முன்னிலைப்படுத்தவே கூடாது. ஒரு அசுரனா செயல்படுறானா, ஒரு சூத்திரன் செயல்படுறானா அவனை முன்னிலைப்படுத்தலாம். நீ அசுரத்தன்மையா செயல்படுற, தப்புடான்னு சொல்லலாம். ஒரு பிராமண ஒரு அசுரத்தன்மையா செயல்படுறேன்னா திட்டலாம், உரிமை இருக்கு. சத்திரனும் ஒரு அசுரகுணம் செயல்பட திட்டலாம், தண்டிக்கிறதுக்கு உரிமை இருக்கு. எல்லா ஆத்மாக்களும் உரிமை இருக்கு இல்லைங்களா? அவன் செயலால அவன் குணத்தால வர்றதா வர்ணாச தர்மம். இதுதான் பகவான் இந்த கீதையில எல்லா இடத்துலயும் நிறைய இடத்துல சொல்லிட்டு வர்றாரு. நம்ம அதை உணராம தவறா பகவத்கீதையை உணர்ந்துட்டு வேதத்தை உணர்ந்துட்டு நாம என்ன பண்ணோம்? யாரோ சொல்றதை நம்ம கேட்டு நம்ம ஆடிட்டு இருக்கோம் இல்லைங்களா? வேதத்தை உள்வாங்கணும். அப்போ பிறப்பின் அடிப்படையான ஜாதி என்பது பகவத்கீதையிலே மறுக்கப்படுகிறது. அது அபராதம் சொல்றார் பகவான், பாவகரமான செயல் என்றார். தமோ குணத்துக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். நம்ம குணத்தை பிறப்பின் அடிப்படையான ஜாதி என்பது பகவத்கீதையில மறுக்கப்படுகிறது. அவன் கர்மத்துக்கு தகுந்த மாதிரி அந்த உடல் கிடைக்குது. ஆனா அந்த உடல் கிடைச்ச பிறகு
அற்புதமான இந்த மனித உடல் கிடைச்ச பேரு அவன் செய்யற செயலால, அவன் செய்யற குணத்தாலதான் அது அவனுக்கு முத்தியா இல்ல இதை விட தாழ்ந்து ஜலத்துக்கு போறானான்றதுதான். அவன் செயலை பத்தி நாம விமர்சனம் பண்ணலாம், அவன் குணத்தை பத்தி நம்ம விமர்சனம் பண்ணலாம். ஆனா அவனுடைய பிறப்பை விமர்சனம் பண்றதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. அப்படி அந்த மாதிரி சொல்றவன் கண்டிப்பாக அதர்மத்தை கொண்டு வரான். கீதை மறுக்கப்படுகிறது, இது நம்ம உறிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. யார் ஒருவர் எந்த எல்லைக்கு உட்பட்ட அளவிற்கு அப்பால் புள்ள பரமபுருஷ பகவானை பற்றி ஞானத்தை அடைகிறாரோ அவரே வைஷ்ணவர். அவர்தான் உண்மையான பிராமணன், அவர்தான் வைஷ்ணவர். வைஷ்ணவர் என்பது மிக உயர்ந்த நிலை. அந்த நிலையை அனைவரையும் அடையலாம்ன்றார். எல்லாராலும் முடியும். சூத்திரம் கூட அடைய முடியும், வைஷ்ணவம் கூட அடைய முடியும், வைஷ்யராக முடியும். ஒரு சத்திரியன் கூட வைஷ்யராக முடியும், ஒரு பிராமணன் கூட வைஷ்யராக முடியும். நான் பிராமணா பிறந்துட்டு சத்திரியனா செயல்பட்டான்னா அவன் எப்படி வைஷ்யராக முடியும்? எல்லாருமே வைஷ்யராக முடியும், எல்லாருமே பிராமண குவாலிட்டியில வர முடியும். அப்ப எப்படி இருக்கணும்? ஹரிபக்தி தான். பகவானுடைய ஹரிபக்தி கண்டிப்பா இருக்கணும், சரிங்களா? இன்னும் பாருங்க, விரிவா பார்க்கலாம் பாருங்க. என்ன சொல்றாரு பாருங்க, இதில் பகவான் கிருஷ்ணன் பங்கு என்ன? பகவான் கிருஷ்ணனோட பங்கு எங்க இருக்கு? கிருஷ்ணர் உயிர்வாழியின் ஆசை மற்றும் செயல்களை கட்டுப்படுத்துகிறார். இல்லை, அவர்கள் தங்கள் குணம் மற்றும் கர்மங்களுக்கு ஏற்றாற் போல வேலை செய்கிறார்கள். நல்ல குணத்துல பிறந்துட்டான் நல்ல பையனா இருப்பான், கெட்ட குணத்துல பிறந்தா கெட்ட பையனா இருக்கு சொல்றதுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா? நமக்கு அந்த அதிகாரமே கிடையாது, சரிங்களா? எல்லாருமே நல்ல குணத்துல தான் பிறந்திருக்கிறாங்க, எல்லாமே நல்ல. அவனுக்கு தர்மா மாதிரி வந்திருக்கான். இந்த உடல் கிடைச்சிருக்க அற்புதமான உடல் இது, இல்லைங்களா? இந்த உடலை பற்றி நாம எப்படி நம்ம கொச்சைப்படுத்த முடியும்? அவருடைய கர்மத்தை தகுந்த மாதிரி அவன் செயல்படுறான். அதுதான் நாம சுட்டி காட்ட முடியும். பிறப்பாலையும் இறப்பாலையும் சொல்லவும் கூடாது, இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணனை படைக்கிறார், பகவான் கிருஷ்ணன் செயல்படுவதில்லை, அதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உயிர் வாழி ஆசைப்படுகிறார்கள், கிருஷ்ணர் அனுமதிக்கிறார். ஜட இயற்கைன்னு வசதியும் செய்து தரார் நமக்கு. ஜட இயற்கைன்னு இந்த பிரகிருதி காற்றை கொடுக்கிறார், வெப்பத்தை கொடுக்கிறார், நிலத்தை கொடுக்கிறார், நீர் கொடுக்கிறார், ஆகாயத்தை கொடுக்கிறார், எல்லாத்தையும் கொடுக்கிறார் அவர். அதுக்கும் அனுமதி கொடுக்கிறார் அவர். நீ தப்பு பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு காத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரா? உனக்கு வெப்பம் கொடுக்கணும்னு சொல்றாரா? கிடையவே கிடையாது. சாகிற வரைக்கும் நம்ம காத்து கொடுத்துன்னு தான் இருக்கிறார். அதையும் யூஸ் பண்ணிக்கிட்டு நாம அவருக்கு எகென்ஸ்டா பண்ணிட்டு இருக்கிறோம், இல்லைங்களா? ஒரு செயலும் நம்ம எகென்ஸ்டா பண்ணிட்டு இருக்கோம். அப்ப நாம எல்லாம் யாருன்னு பாருங்க, பொறுப்பேற்றுக் கொள்ளணும். பகவான் கிருஷ்ணர் மேல் பழி போடுவதை நிறுத்தணும். நாமும் என்னை ஏன் இப்படி படைச்ச, என்னைக்கு ஏன் இவ்வளவு துன்பத்தை கொடுக்குற, நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு பகவானை நாம கொஸ்டின் கேட்கிறோம், பாத்தீங்கன்னா அதை நிறுத்தணும். அவர் என்ன கொடுக்கணும்? நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறார். போய் கோவில்ல போய் நின்றுட்டு அவரே குறை சொல்றது. நான் 10 மணி நேரம் நின்று இருக்கேன் கோவில்ல, பகவானை தரிசிக்க முடியல. திருப்பதி கோவில்ல போய் பாருங்க, 24 மணி நேரம் 36 மணி நிக்கிறேன், என்ன யாருமே பகவானே என்ன பகவான் இப்படி பண்ணிட்டாங்க? அவரு 2000 வருஷமா ஒரே நின்று கிடக்குறாரு. யார பாக்கிறதுக்காக? நம்மளை பாக்கிறதுக்காக திருப்பதியில 2000 வருஷமா நின்று கிடக்குறாரு. ஒத்த கால் நிக்கிற மாதிரி 2 கால் நின்றுக்கிறாரு. நம்ம ஒரு 10 மணி நேரம் 20 மணி நேரம் பாக்குறதுக்கு நம்ம அவ்வளவு கஷ்டப்படுறோம். அதுக்கு உடனே விஐபி டிக்கெட் வேற, அது வேற ஒரு பெரிய டிக்கெட் வாங்கி உள்ள போறோம், அடிச்சுன்னு பிடிச்சின்னு போறோம். போய் அங்க போய் திட்டுறோம் வேற, எனக்கு ஏன் இப்படி பண்ணிட்டேன் பகவானே, எனக்கு ஏன் இவ்வளவு கொடுமை பண்ணிருக்கேன் அப்படின்னு அவரே போய் திட்டின்னு கிடக்குறோம். அப்ப நம்ம எப்படிப்பட்ட குணத்துல இருக்கோம் பாருங்க, இல்ல? அது எல்லாமே நாம தான் பொறுப்பேற்றுக்கிறோம். அவர் மேல பழி போறதை நிறுத்தணும். பகவான் கிட்ட எதுவுமே முறையிடக்கூடாது. ஆன்மீக வாழ்க்கையின் சாரமே நம்மளுடைய தனி சுதந்திரத்தை சரியாக உபயோகிப்புதான். நமக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். இயற்கையை அனுபவி, ஆன்மீகத்தையும் அனுபவிச்சுக்கோ. ரெண்டுமே அனுபவிக்கிறத பண்ணு, அதான் கர்ம யோகின்றார். வெறும் ஆன்மீகம் மட்டும் இருந்துன்னா உனக்கு முத்தி தான். இதையும் பண்ணி இதுவும் பண்ணினா முத்தி தான் உனக்கு. பற்றற்ற தன்மையா இருன்றார். சிம்பிளா சொல்லிட்டு போறார், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். அடுத்த கிளாஸுக்கு நம்ம 14வது ஸ்லோகத்தில் படிப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்ராய கிருப சிந்தேவ சபனான பாவனி வைஷ்ணவ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி. டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.